Hey beauties, let's welcome to Kanmani Vlog. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பார்த்திங்கன்னா ஈஸியாரில் ஆஃப் ரோட் ஸ்போர்ட்ஸ்க்கு தாங்க நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா போலர்ஸ் அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்வென்ச்சர்ஸான கேம்ஸ் எல்லாமே இருக்குது. அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணலன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்ட் இவங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அண்ட் எப்படி பிரேக் போடணும், எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்டர்ஸ் வந்து கூட்டு போகிறாங்க. அதுக்கு அண்ட் பீச்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 4 கிலோமீட்டர்ஸ் வந்து கூட்டு போகிறாங்க. ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி 5 மணிக்கிட்ட வந்திங்கன்னா நல்ல வியூ கிடைக்கும். பட் நாங்கள் வந்த டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 6 o'clock. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டுற டைம்னால வந்துட்டு அவ்வளோ வியூ வந்துட்டு தெரியும். அண்ட் எனக்கு பார்த்திங்கன்னா ஓட்ட ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு, ஆனாலும் பயமாகவும் இருந்துச்சு. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நல்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நானும் ஓட்டி பார்த்தேன். அண்ட் நான் ஃபஸ்ட் டைமாக ஆக்சுவலி ஓட்டுறதுனால கொஞ்சம் திணறினேன். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் வேண்டாம், கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக்